வணக்கம், தமிழன் பவுல்ட்ரி ஃபார்ம்லேருந்து உங்கள் நவீன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கோழிகளில் கிளிமூக்கு கோழிகள் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இப்போது கிளிமூக்கு கோழிகள்லேயே நல்ல டாப் குவாலிட்டியான சிக்ஸ் வந்து நம்மளுடைய கிளைண்ட் நம்ம சேலம் கார்த்தி அவர்களுடைய பண்ணையில் விற்பனைக்கு அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். கிளிமூக்கில் நீங்கள் நல்ல குவாலிட்டியில் நல்ல ஃபேன்டைல் லைனில் நீங்கள் சிக்ஸ் வந்து தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நல்ல லைனேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி கலர்ஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30க்கும் மேற்பட்ட சிக்ஸ் வந்து விற்பனைக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ ஒன்றா பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பேட்ச் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க இப்போ டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய இந்த நூலான் பேட்சுங்க. ஸோ இது வந்து நூலான் கீரி இது மாதிரியான நிறங்களில் வரும். ஸோ டோட்டலாக இந்த பேட்ச் அதாவது இந்த நூலான் செட்டில் மட்டுமே ஒரு 6 சிக்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. 6ல் 4 வந்து பார்த்திங்கன்னா மேல் சிக்ஸ், 2 வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் சிக்ஸுங்க. ஸோ சிக்ஸினுடைய ஆக்டிவ் வந்து உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். ஸோ நல்லா துருன்னு ஆக்டிவாக இருக்குது. தலை உருட்டு வால்கட்டு எல்லாமே வால்கட்டு வந்து நல்ல விசிறி வால், தலை உருட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த காயின் ஹெட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி காயின் ஹெட்டில் தான் இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி கலரும் வந்து ஃபேன்சி கலர் தான். ஸோ கிளிமூக்கில் வந்து பார்த்திங்கன்னா வெளுப்பு கலர், அதுவும் இந்த கீரி நூலான் கீரி பொன்றம் இது எல்லாத்துக்கும் நல்ல மார்க்கெட் இருக்குது. ஸோ அடுத்தடுத்த கலர்ஸ் வருது. இது நூலான் கீரி இந்த பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 6 இருக்குது. ஸோ இது வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாங்க. ஸோ நீங்கள் 6 பேட்சாக தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பேர் வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லை சிங்கிள் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் இருக்கு இல்லையா, ஸோ அவருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி பேசி நீங்கள் எடுத்துக்கலாம். லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணந்தூர், அதாவது சேலமுக்கும் நாமக்கலுக்கும் நடுவில் ஆட்டையாம்பட்டி பிரிவுக்கு பக்கத்தில் வெண்ணந்தூர் அப்படின்ற ஒரு வில்லேஜில் இவருடைய ஃபார்ம் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பேட்ச் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பொன்றம், இந்த டை பிளாக் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது அடுத்த செட்டுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 பொன்றம் விசிபிளாக இருக்குது. ஒரு டை பிளாக், ஒரு நூலான் வந்து இந்த இதில் உங்களால் பார்க்க முடியும். ஸோ பொன்றமில் 3 பொன்றம் இருக்கு இல்லையா, 3ல் 1 வந்து மேலு, 2 வந்து ஃபீமேலுங்க. ஸோ பொன்றம் ஒரு பேட்சாக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு மேல் 2 ஃபீமேல் அந்த சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்தீங்க அப்படின்னும் போது உங்களால் பொன்றத்திலே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ண முடியும். ஸோ டை பிளாக்ல வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடியது ஃபீமேல் தான். ஸோ டை பிளாக் அடுத்தடுத்து ஒரு பேட்ச்லேயும் ஒன்று இருக்குது. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் தான். அந்த நூலானும் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் சிக் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலாக இந்த பேட்ச் இருக்குது. ஸோ இதனுடைய ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 1.5 மாதம் to 2 மாதம் ஸ்டேஜில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்த இந்த நூலான் செட் அது வந்து 2 to 3 மாதம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு 1.5 to 2 months அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்றுக்கும் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஒரு 2000 3000 வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஆவரேஜாக ப்ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6000 10,000 வரைக்கும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நிறத்துக்கு தகுந்த மாதிரி அதோட ஏஜுக்கு தகுந்த மாதிரி பேர், அதாவது ஜோடி 6000 10,000 வரைக்கும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த பேட்ச் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கீரி. ஸோ கீரியிலே இது வந்து கருங்கீரி. கிளிமூக்குன்னு கிடையாது, நார்மலாக பெருவடையிலே வந்து பார்த்திங்கன்னா கீரி கலருக்கு நல்லா மார்க்கெட் இருக்குது. அதுவும் கிளிமூக்கு ஃபேன்சி கோழிகள் ரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலருக்கு நல்லாவே மார்க்கெட் இருக்குங்க. எப்பயுமே ஹை பட்ஜெட்டாக இருக்கக்கூடியது ஒயிட்டும் கீரியாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் கருங்கீரியிலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 4 சிக்ஸ் வந்து உங்களால் அவைலபிள் இந்த வீடியோவில் பார்க்க முடியும். டோட்டலாக 5 சிக்ஸ் இருக்காமா. ஸோ 5ல் வந்து பார்த்திங்கன்னா 2 மேல் 3 வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் சிக்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவும் தலை உருட்டு வால்கட்டு ஏத்தம் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 2.5 மாதம் ஆகுது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் கீரியிலையும் சிக்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பர்சனலாக மெசேஜ் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ டோட்டலாக நூலான் பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 சிக்ஸும், கருங்கீரி பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 சிக்ஸும், பொன்றமில் வந்து ஒரு 4 சிக்ஸும், டை பிளாக்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 சிக்ஸ் அப்படின்ற மாதிரி மிக்ஸ்டாக இருக்குது. 1.5 மாதத்துலேருந்து 3 மாதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. 6000 10,000 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸினுடைய ரேட் வந்து மாறுபடும். ஸோ அடுத்து இந்த செட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கீரி பேட்ச் கூட வந்து டை பிளாக்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 சிக்ஸ் பார்க்க முடியும். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல். ஸோ பொன்றம், நூலான் கீரி அப்படின்னு டை பிளாக் அப்படின்ற மாதிரி நிறங்களில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிக்ஸ் வந்து ஸ்டாக்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ பேரண்ட் ஸ்டாக்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இவருடைய ஃபார்முக்கு இவர் கால் பண்ணி புக் பண்ணிட்டு அவைலபிள் இருக்காரா அப்படின்னு கேட்டு உங்கள் ஃபார்முக்கு போய் டேரெக்டாக விசிட் பண்ணி பேரண்ட் ஸ்டாக் பார்த்துட்டு சிக்ஸ் வந்து நீங்கள் குவாலிட்டி கன்ஃபார்ம் பண்ணிட்டு எடுத்துக்கலாங்க. ஸோ வேணுங்கிறவங்க டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. இதே மாதிரியே உங்களுடைய ப்ரீடு உங்களுடைய ஃபார்மையும் ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் தமிழன் ஃபார்ம் அப்படின்னு நம்மளுடைய சேனல் நம்பர் இருக்கும், அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.